வீட்டுக்கு பக்கத்தில் க்ராசரிஸ் வாங்கலான்னு ஒரு மாலுக்கு போனோங்க. பார்த்தா என்னடா அது திடீர்னு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கார்ஸை நிற்க வச்சுருக்காங்களே, அதுவும் மாலுக்குள்ளே அப்படின்னு பார்த்தா கார் ஷோ போட்டிருந்தாங்க. மாலுக்குள்ளே கார் ஷோவா? என்னென்னு பார்த்துடலான்னு பக்கத்தில் போய் பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. நிறையா ஃபீச்சர்ஸ் எல்லாம் இந்த காருக்கு ஆட் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த காரோட ஓனர். பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். எவ்வளோ அழகாக இருந்தது, பயங்கர ஷைனிங்காக, ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. அப்புறம் என்னென்னு பார்த்தா முன்னாடி அவ்வளோ ஷீல்டு அடுக்கி வச்சுருக்காரு. ஷீல்டு என்ன, கப் என்ன, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்று விடாமல் எல்லா காரையும் பார்க்குறப்போ இந்த எல்லோ கலர் கார் கண்ணில் தென்பட்டுச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு பக்கத்தில் போய் பார்த்தேன். நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.